சரஸ்வதி விஜய். பார்ட்னர்ஸ் எல்லாருக்கும் சரஸ்வதி விஜய் அண்ட் பிரசித்தியா விஜய் அவங்களோட அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அது எங்கள் பேக்ரவுண்ட் வச்சு அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கோம். ஸோ பாப்பாவுக்கு வந்து சில கிஃப்ட்ஸு அண்ட் எதெல்லாம் வந்து நாங்கள் வாங்கினதுலேயே எங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக பட்டுச்சு, அதை உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா, நாய்க்கு வேலையில் நிற்க நேரம் இல்லைன்ற மாதிரி எங்களுக்கு டைமே பற்ற மாட்டேங்குது. ஏன்னா வந்து பாப்பா கூடயே எங்களுக்கு வந்து டைம் ஃபுல்லாக ஸ்பெண்ட் ஆகிடுது. வீடியோஸ் எடுக்க பரமுவாலையும் என்னாலையும் முடியவே இல்லை. அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே சிரமமாக இருக்குது. பட் இருந்தாலும் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி நீங்களும் எங்களில் ஒரு ஆள். ஸோ உங்களையும் விட்டு கொடுக்க முடியாது, அவங்களையும் விட்டு கொடுக்க முடியாது. 3 நாளுக்கு ஒருக்கா உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ வந்துடும். அது எப்போவும் நான் ரெகுலராக போடுறத எப்போவும் நான் மிஸ் பண்ண மாட்டேன். பரமுவையும் நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறேன். நீங்கள் பரமுவையும் திட்டுவீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். பிரசித்தியாவையும் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடலாம், அடித்து சொல்லிடலாமா? ஒழுங்கா வீடியோ போடுவியா? போடுவேன். ஓகே, ஜோக்ஸ் அப்பார்ட், இப்போ வந்து உங்களுக்கு காமிக்கிறோம் நாங்கள் பாப்பாவுக்கு என்னெல்லாம் வாங்கணும். நிறையா விஷயங்கள் வாங்கியிருக்கோம். அண்ட் அவளுக்கு வந்து கிஃப்ட்ஸு இதெல்லாம் அவங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். குட்டி குட்டி ட்ரெஸ்ஸு இதெல்லாம் பார்க்க உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் அவங்க கூட எங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு ஆளாக இருந்தால் உங்களுக்கு காமிப்போம்ல, அந்த மாதிரி இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸஸ்லாம் என்ன வந்திருக்குன்னு நான் அவங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த ஸ்வெட்டர் ஒன்று வாங்கினோம். இது வந்து பரமுத்தல்ஸ் வந்து பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்தது. அண்ட் ஒரு இன்னோவேட்டிவாக க்யூட்டாக இருக்க ட்ரெஸ்ஸஸ்லாம் காமிக்கிறோம். இங்கே கீழே பட்டன் இருக்கிற மாதிரி இது பசங்களுக்கு வந்து வாங்குவாங்க. எப்படியும் 5 நிமிஷத்தில் மூச்சா போகுது. இருந்தாலும் பேம்பர்ஸ் போடுறப்ப இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் பேம்பர்ஸ் போட மாட்டோம் குழந்தைக்கு. ஏன்னா வந்து பேம்பர்ஸ் வந்து தவழ்கிற குழந்தைக்கு தான் போடணும்னு அவசியம். நீங்களே உங்கள் வீட்டிலே குழந்த பிறக்க போகுது இல்லை ஏற்கனவே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 5 மாதம் வரைக்கும் அந்த பேம்பர்ஸை யூஸ் பண்ணாதீங்க. வெளியில் போனாலும் அந்த பெட்டில் தான் நம்ம தூக்கிட்டு போகிறோம். அதில் ரெக்ஸின் ஷீட்னா அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது எப்படிலாம் வந்து குழந்தைய வந்து கேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த ரெக்ஸின் ஷீட்டாக குட்டியாக கட் பண்ணி அந்த பெட்டோட வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு பேம்பர்ஸ் தேவையில்லை. பேம்பர்ஸ் போடுறதுனால குழந்தைக்கு வந்து ரேஷஸ் வரும். முக்கியமாக வந்து பெண் குழந்தைங்களுக்கு ரேஷஸ் வரும். ஸோ அதனால் அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தவழ்கிற குழந்தைங்களுக்கு வேறு வழியே இல்லை. பெட்டு வெளியில் போனால் நாரடிக்க தான் போதுங்க. அப்போ வந்து போட்டு தான் ஆகணும். ஸோ இது ஒரு ட்ரெஸ். இதெல்லாம் வந்து கிஃப்டாக வந்தது. இது பாருங்க, அழகா இருக்குல்ல. இது வந்து ஸ்டிச் பண்ணி வந்திருக்கு. ஜிப்பு மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு ட்ரெஸ் க்யூட்டாக இருக்குல்ல. குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைங்களுக்கு தாங்க ட்ரெஸ்ஸு வந்து க்யூட்டாக இருக்கும். பாவ பசங்கள்லாம் அவங்களுக்கு எந்த காலத்துலேயும் எந்த இதுலேயுமே பேண்ட்டு சட்டை மட்டும்தான். இது பாருங்க, இது ரொம்ப க்யூட்டாக இருக்கு. ட்ரௌசர் ஆல்ரெடி இது நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி இன்னொன்று. ஸோ இது வந்து நிறையா பேருக்கு இது போர் அடிக்குதா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். பிரசித்தியாக்கு இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இது பாருங்க, ஒரு பக்கம் இந்த மாதிரி, ஒரு பக்கம் இந்த மாதிரி ரோப் மாதிரி. இது பாருங்க, போத்தீஸில் வாங்கினது. பவ் மாதிரி இந்த திருச்சி போத்தீஸில் வாங்கியிருக்காங்க. இது எல்லாமே கிஃப்ட்டு தான். அந்த ஸ்வெட்டர் தவிர மற்ற எல்லாமே கிஃப்டாக வந்தது தான். அது வேணாம். இது பாருங்க, செம்ம க்யூட்டாக இருக்குல்ல. நீ பட்டுக்கிறியா? இது ஒரு பினோஃபார்ம் ஃப்ராக் மாதிரி, டிஷர்ட் மாதிரி வந்து அப்படியே ஃப்ராக் மாதிரி. இதுக்கெல்லாம் பாப்பா இன்னும் கொஞ்சம் பெருசாகணும்னு நினைக்கிறேன். இது என்ன வயசுக்குன்னு தெரியல. வந்து இது லாஸ்ட் ட்ரெஸ். ஸோ இதை விட இன்னும் ட்ரெஸ்ஸஸ் நிறையா இருக்குது. பட் வந்து அழகாக இருக்கிற சிலது மட்டும்தான் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். எங்களுக்கே ரொம்ப பிடிச்சதா. மற்றதெல்லாம் வந்து இந்த ரோப் கட்டுற மாதிரி, அது மாதிரி, இது மாதிரி
அது மாதிரி நிறையா இருந்தது. ஓகே, இப்போ வந்து அடுத்து பெட்டெல்லாம் காமிக்கிறோம். ஸோ மார்க்கெட்டில் என்ன மாதிரி பெட்டெல்லாம் அவைலபிளாக இருக்குதுன்னு இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த கடையில் இருக்கிறத விட எங்கள் வீட்டில் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் வந்து ஜிப் இருக்குது, 2 ஜிப் இருக்குது, உள்ளே வந்து ஒரு தலகாணி இருக்குது. இது நீ தலகாணி எடுத்துக்காங்க. இந்த மாதிரி குழந்தைக்கு போட்டுக்கணும். இது குழந்தையின் தெய்வம். ஸோ இந்த மாதிரி போட்டுக்கணும். இந்த மாதிரி இது ஒரு பெட். இது எல்லாமே நாங்கள் வாங்கினது தான், அம்மா வாங்கினது தான் இது எல்லாமே. ஸோ இந்த மாதிரி பெட் அவைலபிளாக இருக்குது மார்க்கெட்டில். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைட் ஜிப்பு, ஃப்ரண்ட்டில் எங்கேயும் ஜிப் இருக்கும். இப்போ இந்த பிரசித்தியா கூட இந்த குழந்தைய தூக்கிக்கலாம். யார் வேணால் குழந்தைய தூக்க முடியும். குழந்தைய தூக்க தெரியல, கழுத்து பிடிக்க தெரியலன்னு சொல்லுவாங்களே, அவங்களுக்குலாம் இந்த பெட்டு சூப்பராக இருக்கும். அண்ட் குழந்தை வந்து நல்லா தூங்கும். இதில் இருந்தால் அனவாக இருக்கிற மாதிரி இருக்கும் குழந்தைக்கு. அதனால் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரியே 3 பெட்டு வச்சுருக்காங்க வீட்டில். ஸோ அதே மாதிரி இன்னொரு பெட் பிரசித்தியாவுக்கும் இந்த கலர் தான் வாங்கியிருந்தோம். இந்த மாதிரியே இதே பிங்க், இதே மாதிரி பொம்மை போட்டு தான் வாங்கினோம். ஸோ இதில் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், தூக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வெளியில் போனாலும் நல்லா கம்ஃபர்டபுளாக, யாரும் பார்க்காம குழந்தைய வந்து கண்ணுப்பட்டு போயிடும் அப்படிலாம் நம்ம ஊரில் சொல்லுவோம். ஸோ அதெல்லாம் இல்லாமல் இருக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் குழந்தைய காமிக்கலைன்னா குழந்தை இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் முக்கியமாக காமிக்க மாட்டேன். கண்டிப்பாக காமிக்கிறதா இருந்தாலும் நான் பரமு சேனலில் தான் காமிக்கணும். ஏன் எனக்கு பயம்ப்பா, நான் ரிஸ்க் எடுக்க விரும்பல. இரு நான் ரிஸ்க் எடுக்க விரும்பல. கண்டிப்பாக குழந்தைய பற்றி அப்டேட் வந்தால் பரமு சேனலில் தான் இருக்கும். ஏன்னா பயமாக இருக்குங்க. ஏன்னா சின்ன குழந்தையா, ஏதாவது ஒன்றுன்னா உடனே இதனால தானான்னு மனசு அடிச்சுக்கும். ஸோ இது வந்து இந்த மாதிரி நிறையா இது வந்தது கிஃப்ட்டு குழந்தைக்கு இந்த மாதிரி என்னது ஹாப்பி பேபி கிஃப்ட் பேக், இந்த மாதிரி கிஃப்ட் பேக் நிறையா வந்துச்சு. ஸோ இதில் வந்து ஹிமாலயா ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ரெசி உட்காருடி, உட்காரு. அதே சொல்லுவாங்க. பேபி சோப் இருக்குது, மசாஜ் ஆயில், பேபி பவுடர். இந்த மசாஜ் ஆயில் வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி குழந்தைக்கு மசாஜ் பண்ணுறது. பேபி பவுடர் இது குளிச்சக்கப்புறம் க்ரீம் போட்டுட்டு அப்புறம் போடுறது. பேபி வைப்ஸு இது வந்து பாத்ரூம் போனால் பின்பகுதியெல்லாம் துடைக்கிறதுக்கு. ஏன்னா வந்து பிறந்த குழந்தைய வந்து நம்ம தண்ணியில் காமிச்சு துடைக்க முடியாது. ஸோ துணி போட்டாலும் வந்து அது ரேஷஸ் மாதிரி ஆகிடும். அதுக்கு தான் இந்த பேபி வைப்ஸ் யூஸ் பண்ணுறது. பேபி ஷாம்பூ இருக்குது. இதெல்லாம் வந்து தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக, தெரிஞ்சவங்க வந்து இதை அப்படியே விட்டுடலாம். ஸோ பேபி ஷாம்பூ இருக்குது, பேபி க்ரீம். இந்த க்ரீம் வந்து போட்டுட்டு தான் நாங்கள் பவுட்ரு போட்டுட்ருக்கோம். அப்புறம் டைப்பர் ரேஷஸ் க்ரீம் இருக்குது. ஸோ டைப்பர்னால வர ரேஷஸ்க்கும் இந்த க்ரீம் யூஸ் பண்ணிக்கலாம். பிரசித்தியாக்கும் நாங்கள் வந்து ஒரு 5 மாதம் வரைக்கும் நாங்கள் டைப்பர்ஸ் யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ இது வந்து பேபியோட பாட்டி வாங்கி கொடுத்தது, அதாவது என் சித்தி வாங்கி கொடுத்தது. இது எப்படின்னா, குழந்தை வந்து ஒரு 3 மாதத்துக்கு மேலே நல்லா அந்த கிளுகிழுப்பெல்லாம் முன்னாடி வந்து தொட்டிலில் காமிப்போம். அது நம்ம காலத்தோட நம்ம குழந்தையா இருக்கப்ப 50 ரூபா தான் செலவு பண்ணுவாங்க. இப்போ வந்து இதுக்கு 2000 ரூபா செலவு பண்ணுறாங்க. நம்மலாம் கொடுத்து வச்சது அவ்வளோதான். இரு. ஸோ இது எப்படின்னா, இப்படி பின்னாடி வந்து இது மாதிரி சீட் பெல்ட் மாதிரி இருக்குது. இதை கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணால் கீழே குழந்தை வந்து இதை வேடிக்கை பார்க்கும், அவ்வளோதான். கை வச்சு விளாடுமா பிரசித்தியா சொல்கிறா. ஆமாம், கரெக்டு தான். ஆனால் நாங்கள்லாம் வந்து கண்ணில் பார்க்கறதுக்கு எங்களுக்கு தொட்டியில் வந்து சுற்றி ஒன்று கட்டி விடுவாங்க. உனக்கு முதற்கொண்டு அதை தான் நாங்கள் வாங்கி கொடுத்தோம். இப்போ இவளுக்கு வந்து பேர் இன்னும் வைக்கலைங்க. பேர் வச்ச உடனே சொல்கிறோம் இந்த பாப்பாவுக்கு. இரு அடுத்து விளாண்டு காமி. இந்த மாதிரி குழந்தை விளாடுமா, டெமோ காமிக்கிறா. சரி, ஓகே, வா நெக்ஸ்ட் ஐட்டம் போயிடலாம். எடு அந்த அதெல்லாம் எடு, குடு. இது வந்து பேபி ட்ராவலிங் பேக்கு.
ஸோ இந்த பேக்கில் வந்து உங்களுக்கு எத்தனை ஒரு நிமிஷம் இரு ப்ளஸி. இது வந்து பால் பாட்டில் வைக்கிறதுக்கு இந்த இது ஜிப்பு. ஸோ இங்கே வந்து நீங்கள் பால் பாட்டில் வச்சுக்கலாம். இது வெளியில் போகிறப்ப இந்த பேக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து ஏதாவது டயப்பர்ஸ் இல்லை வேறு ஏதாவது வச்சுக்கலாம். ஸோ டயப்பர்ஸ், வைப்ஸு அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம். இந்த சைடில் வந்து வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம். இங்கே ஒரு ஜிப்பு கொடுத்துருக்காங்க பின்னாடி. அண்ட் உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பேக், அவ்வளோதான், ஒரு பேக்கு. ஸோ இது வந்து பேபிக்கு வந்து என்னெல்லாம் தேவையோ இதில் வந்து நம்ம ஈஸியாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸோ இதுவும் எங்கள் சித்தி கொடுத்தது. உக்காடி ப்ரெஸ்ஸி, அந்த இது எடு, அது எடு, வாங்கறேன், அது எடு. ஆமாம், குழந்தையெல்லாம் எடுக்கலங்க, உள்ள இருக்கு குழந்தை. குழந்தைக்கு ஒரு பெட் இருக்கு. ஐயா நீங்க சரியான ஆள் ரேவன். ஸோ இது வந்து ஆனால் இப்படி வரும். இப்படி பெட்டு வந்து இரு நிமிஷம் இப்படி வரும். ஃபீடிங் பில்லோ இப்படி வந்து குழந்தைய வச்சுக்கலாம். இப்படி குழந்தைய வச்சு கொடுக்கறதுக்கு. ஸோ இது வந்து எங்கள் அக்கா கொடுத்தாங்க. அப்புறம் கடைசியாக வந்து இது பிரசித்தியாக கொடுத்த கிஃப்ட்டு. இரு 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 இங்கிட்டு வா. ஸோ இது பிரசித்தியாக கொடுத்த கிஃப்ட்டு. பிரசித்தியாவும் அவங்க அப்பாவும் பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்தது. தொட்டில் என்னோட ஃபேவரட் ரெட் கலர்லேயே கிடச்சிருச்சு. இருங்க நான் இன்னும் கிட்ட போய் காட்டுறேன். இந்த நீ எதாவது சொல்லணுமா? இந்தா சொல்லு. என்ன இருந்தாலும் நான் இது கொடுக்கலங்க, எங்கள் அம்மா அப்பா தான் கொடுத்தாங்க. நான் வேறு வாங்கி கொடுக்கலான்னு நினச்சேன். ரொம்ப அழகா நினைக்க வேணாம், வாங்கி கொடுக்கலாம். ஓகே ஓகே. நான் அப்புறமா பாப்பா புரிந்தவனுக்கு பார்பி செட் வாங்கி கொடுக்க போகிறேன். சரி கொடு. இப்போ பார்பி வாங்கி கொடுத்தா நீ தான் விளையாட போகிற. அவளுக்கு எப்படி தெரியும் பார்பி விளையாட? தெரியாது. தெரிஞ்சிருச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா? சரி பொறிங் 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 பொறிங். பாப்பா பேர் சொல்லி அவளுக்கு வாங்கி கொடுக்குறீங்க. ஓகே ஓகே. நான் வந்து பாப்பாக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரு சட்டை நான் வேணும்னா சரி அது அப்புறம் பேசிக்கலாம். ஃபேவரட் எல்லோ செட்டும். ஃபேவரட் எல்லோ, ரெட்டு பிடிக்கும், எல்லாம் பிடிக்கும். ஓகே எல்லோ செட்டும் ஒன்று வாங்கி கொடுக்க போகிறேன். 7 hours later. ஓகே எல்லோ ட்ரெஸ் செட்டும் தொட்டில காமிக்கலாண்டி. எந்திரிச்சுக்கோ. சரி சரி ஓகே. நான் தொட்டியில் பார்த்து சொல்கிறேன். ஓகே இது பார்த்தீங்கன்னா ஈக்குவல் தொட்டி தான். உங்களுக்கு இதோட கொசுவாலியோட வரும். இது இப்படி இப்படி சும்மா இப்படி எடுத்துக்கலாம். ஓகே இது வந்து பெட்டை போட்டுக்கலாம் குழந்தைய. ஆமாம் இதுக்குள்ள இந்த பெட் இருக்குல்லங்க, இதை இப்படி போட்டுக்கலாம். இப்படி போட்டு இப்படி ஆட்டிக்கலாம். ஒழுங்கா போட்டு குழந்தைய அழுந்துட்டது. ஓகே இது தொட்டி வந்து நம்ம பக்கத்தில் தொட்டியில் போட்டோன்னா அப்படியே படுத்ததே ஆட்டிக்கலாம். இது ஒரு ஈக்குவல் தான். ஓகே இது ஸ்க்ரீனோட வந்திருக்கு. ஆமாம் இது செட் பண்ணலாம். இது அப்படியே நடிச்சுக்காதீங்க. வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறோம். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் நான் உங்கள் சரஸ்வதி விஜயன். இது பிரசித்தியா விஜய். பாய். டேக் கேர். லவ் யூ ஆல்.